भगवते वासुदेवाय ओम तत् सत। हरे कृष्णा। मल्लिका माता जी ने पूछ पद्मा நம்ம பிரேமா மாதாஜி இருக்காங்க. ஓகே, பிரேமா மாதாஜி போஸ்ட் சொல்லுங்க ஆகல. எல்லாரையும் மியூட் பண்றேன், நீங்க ஒண்டிதான் மியூட் பண்ண முடியும், அதனால ஒன்னும் பேசிடாதீங்க. இது எடுக்கிறேன். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நாராயணன் நமஸ்கிருதம் நரம் செய்வ நரோத சரஸ்வதி வாசம் தத்துவ. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம கேண்டோ 1 சாப்டர் 14 பார்க்க போறோம். ஸோ என்ன பார்க்கலாம் அப்படின்னு ஒரு செகண்ட்ல பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட், ரொம்ப பெயின்ஃபுல்லான சாப்டர். ரொம்ப இத டிவோட்டீஸ் வந்து நல்ல சாப்டர், ஆனா டிவோட்டீஸோட விப்ரலம்ப பாவம் இத வந்து குறிக்குது. ஸோ இது வந்து அர்ஜுனாவோட ஃபீலிங். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கிருஷ்ணர் வந்து கிளம்பி போயிட்டாருன்றது அர்த்தம் இல்ல, அவரோட நம்ம அண்டங்கள் வந்து நிறைய இருக்கு. ஒரு அண்டம் வந்து கிளாக் மாதிரி. இப்போ ஒரு நம்மளோட பெரிய முள்ளு வந்து கிளாக்ல ஒன்னொன்னு போற மாதிரி ஒரு பாஸ்ட் டைம் முடிச்சுட்டு அவர் அடுத்த யூனிவர்ஸ்க்கு பாஸ்ட் டைமுக்கு போறாரு. சோ இதுதான் விஷயமே தவிர, இப்போ சூரியன் வந்து நம்மளுக்கு தெரியுது, ஆனா ராத்திரியில தெரியறது இல்ல. அதுக்கு அர்த்தம் சூரியன் இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? சோ அதை நம்ம வந்து அந்த பாவத்துல தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மனசு வருத்தப்படாம, அட் த சேம் டைம் நம்மளுக்கு வந்து அந்த விப்ரலம்ப பாவம் ரொம்ப தெரியாது. ஏன்னா நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணதில்ல. இப்போ குலாப் ஜாமுன் நம்ம டேஸ்ட் பண்ணாதான் அதோட டேஸ்ட் நம்மளுக்கு தெரியும், ரைட்? இல்லாதவங்களுக்கு குலாப் ஜாமுன் இவ்வளவு நல்லா இருக்கும்னு சொன்னா அது வந்து உணர முடியாது. புரிஞ்சிக்க முடியும், ஆனா உணர முடியாது. சோ கிருஷ்ண பக்தி பொறுத்த வரைக்கும் உணர்றது, ரைட்? இவங்க வந்து பர்சனலா கிருஷ்ணரை டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க டேஸ்ட் பண்ணதால அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் பத்தி நல்லாவே தெரியும். இப்ப வந்து ஸ்கிரீன் உங்களுக்கு தெரியுதா? பிரேமா மாதாஜி நீங்க ஒண்டி சொல்லுங்க, ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம டிசப்பியரன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா பத்தி நம்ம பார்க்க போறோம். தெரியுது மாதாஜி. தேங்க்யூ, ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்னன்னா, இப்போ இதோட ஐடியா வந்து என்னன்னா, நம்ம பார்த்தோம் இந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் அப்படின்றது. அர்ஜுனர் வந்து எங்க போறாரு அப்படின்னா, அர்ஜுனர் வந்து துவாரகாக்கு 7 மாசம் போறாரு. ஏன் போறாரு அப்படின்னா, யுதிஷ்டர் அனுப்பி வைக்கிறாரு அவரோட ஃப்ரெண்ட்ஸோட மீட் பண்றதுக்கும். நம்மளோட 2 ஸ்லோகங்கள் தெரியும், பரித்ராண சம்பவாமி யுகே யுகே. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து அவர் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு இப்போ இப்போ எல்லாமே முடிஞ்சு இல்லையா? நம்ம கம்சா அழிஞ்சிட்டாரு, குருக்ஷேத்திர வார் ஓவர். அதனால நெக்ஸ்ட் பிளான் ஆஃப் ஆக்ஷன், ஒர்க்ல என்ன வேலை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வரதுக்கு அவளை அனுப்புறாரு. சோ ஒர்க் பிளான் ஆஃப் கிருஷ்ணா என்னன்னு தெரியறதுக்கு அனுப்புறாரு. இப்போ கிருஷ்ணா என்ன சொல்றாங்கன்னா, ஆட் இன்ஃபினிட்டம் அப்படின்னா அளவே இல்லை. இப்போ அவரோட பிரைட்னஸ் எப்படின்னா, எல்லா ஆயிரத்துக்கணக்கான சூரியன்கள் படைச்சவர் அவர் தான். இருக்கிறதுலயே பயங்கரமான அவர் இந்த சூரியனோட பிரைட்னஸ் தான் அவரோட பிரைட்னஸ் அப்படின்னு அவங்க இங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சாப்டர்ல என்னெல்லாம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து அவர் தாம்க்கு போன அப்புறம், ஓகே, கிருஷ்ணர் தாமுக்கு போனாரே, ஐயோ நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு வரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா அதுக்குதான் நம்ம ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோலாம் நம்ம முன்னாடியே படிச்சோம். கிருஷ்ண சே தாமு பகதே தர்ம ஞான தீவி சாஹா காலோ நஷ்டம் திரிஷ்டாம் ஏவா புராணார்க்கு தியூனோதிதஹ. அப்படின்னா கிருஷ்ணர் அவரோட தாமுக்கு போன அப்புறம் எப்படி சூரியன் எப்படி இருக்கிற மாதிரி அவர் வந்து நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் கொடுத்திருக்காரு. சோ அந்த ஸ்ரீமத் பாகவதம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எதுக்குன்னா அதை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அதை படிச்சோம்னா கிருஷ்ணர் நம்ம கூட இருக்கிறதே. மாதாஜி நம்மளுக்கு எப்படி மாதாஜி அப்படின்னா, அர்ஜுனரே அதுதான் பண்றாரு. அவர் ரொம்ப வருத்தத்துல இருப்பாரு. இது அடுத்த சாப்டர்ல தான் பார்க்க போறோம். அவர் வருத்தத்தை ஃபர்ஸ்ட் மீட்டறதுக்கு என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து பகவத்கீதால கிருஷ்ணர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஞாபகம் வச்சுக்கிறாரு. அதுலதான் அவரோட அந்த மனப்பான்மையும் ரொம்ப வருத்தமும் அவருக்கு கொஞ்சம் குறையும். அதுதான் அதோட எஃபெக்ட் நம்ம நெக்ஸ்ட் சாப்டர்ல பாக்குறதால நான் இப்பவுமே சொல்லிடுறேன். இங்க வந்து என்ன கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, இது வந்து கிருஷ்ணர் கிளம்புறாரு இல்லையா? கிருஷ்ணர் கிளம்பினது அப்புறம் நிறைய யுதிஷ்டருக்கு சந்தேகம் வருது. ஏன் இந்த சந்தேகம் யுதிஷ்டருக்கு வருது அப்படின்னா 4 காரணங்கள் இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து விதுரர் 13வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். 13வது சாப்டர்ல விதுரர் கிட்ட எல்லாம் கேள்வி கேட்கறச்சே யது வம்சம் என்ன ஆச்சு என்ற அந்த கேள்வி ஒண்டி அவர் சொல்லவே மாட்டாரு. அதுல இருந்து ஒரு டாபிக் அவாய்ட் பண்றாங்கன்னா அது என்ன பிரச்சனை அப்படின்றது தெரியும். அடுத்த கேள்வி என்னடா பிரச்சனை அப்படின்றது வந்து என்னன்னா, நம்ம நாரதர் வந்து இன்டைரக்டா ஹிண்ட் பண்றாரு. நீ ஒன்னும் வரி பண்ணி நீ வந்து இந்த கிங்டம், அதாவது இந்த ராஜாங்கம் கிருஷ்ணர் இருக்கும் வரை செய் அப்படின்னு. அப்படின்னா ஓகே, அது 2வது ஹிண்ட். அப்போ கிருஷ்ணர் வந்து இல்லாம போறாரு என்ற ஹிண்ட் இதுல தெரியுது. 3வது, எப்படி இவங்க 2 பேரும் சைலண்டா இருக்காங்களோ அர்ஜுனர் வந்து அதே மாதிரி திரும்ப வந்த அப்புறமும் ரொம்ப சைலண்டா இருப்பாரு. அதுக்கு அப்புறம் என்னன்னா, அர்ஜுனரோட உடம்புல இருக்கிற அந்த அழகு, அவரோட கண்ணுல கண்டினியூஸா தண்ணி, அவரை பார்த்த டிஜெக்ஷன் எல்லாம் வந்து அவருக்கு அறிகுறியா இருக்கும். இதுக்கு நடுவுல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மெயினா அவருக்கு தெரிஞ்ச கெட்ட சகுனங்கள். அந்த கெட்ட சகுனங்கள் இந்த 5 ரீசன்ல அவர் வந்து ஒரு லெவலுக்கு கணிக்கிறாரு. ஆனாலும் அவர் டைரக்டா கேட்க முடியாது. ஏன்னா அவருக்கு வாய் வராது. அதனால நிறைய ஸ்பெகுலேட் பண்ணுவாரு. ஸ்பெகுலேஷன் தப்பே ஏன் யுதிஷ்டர் பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஸ்பெகுலேட் பண்றதுக்கு ரீசன் அவரோட விப்ரலம்ப பாவம். அதை ஒத்துக்க முடியல. தெரிஞ்சாலும் சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கு புத்திக்கு தெரியுது மனசுக்கு தெரியலன்னு. அவருக்கு புத்திக்கு தெரிஞ்சிச்சு, ஏன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட் யுதிஷ்டர். ஆனா அவரால மனசால ஒத்துக்க முடியாத நிலைமையினால அவர் அதை எடுத்துக்கல. சோ ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னன்னா, யுதிஷ்டருக்கு சந்தேகம் என்னமோ வந்துச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் 10ல பாக்குறோம். அடுத்தது வந்து அவர் வந்து இன்னும் மோசமான கெட்ட குணங்களும் அதாவது சகுனங்களும் பாக்குறாரு. அப்போதான் அர்ஜுனர் வராரு. பிரச்சனை சால்வ் ஆகுமானா இல்ல. அவர் வந்து இன்டைரக்டா எல்லா எது அம்சங்களை பத்தியும் கேட்கிறாரு. அப்புறமா வந்து யுதிஷ்டர் வந்து கிருஷ்ணரை வந்து குளோரிஃபை பண்றதை நம்ம பார்க்க போறோம். அண்ட் யுதிஷ்டர் வந்து என்னன்னா அர்ஜுனரை பத்தி, அவரோட உடம்ப பத்தி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னா, ஃபைனலா தான் வாய் வராம இதுக்கு மேல வாயையும் தாங்க பிடிக்காம கிருஷ்ணர் கிளம்பிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதனால ஒழுங்கா ரைட் இருந்தவங்க கூடயே இருந்து அவர் காணோம்னா அவங்களோட சுச்சுவேஷன் எந்த நிலைமை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாண்டவர்களுக்கு எப்பவுமே வந்து இந்த பிரச்சனை இல்லை. அவங்க எப்பவுமே யுதிஷ்டரோட இருக்கிறாங்க. அதனால அர்ஜுனர் வந்து ரொம்ப நாள் காணோன்னே அவரோட தம்பியான பீமர் கிட்ட யுதிஷ்டர் வந்து கேக்குறாரு என்ன ஆச்சு அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு இது காமனா இருக்கலாம், ஏன்னா நம்ம கலிகாலத்துல இருக்கோம். ஆனா இவர் வந்து துவாபர யுகால இருந்ததால அவர் சிலது நோட்டீஸ் பண்ணாரு. அம்மா அப்பாக்குள்ள பிரச்சனைகள், பசங்களுக்குள்ள பிரச்சனைகள், ஃப்ரெண்ட்ஸ்குள்ள எக்கச்சக்க சீட்டிங். அதே மாதிரி வேலைக்கு போறாங்க இல்லையா, அந்த வேலையோட ஸ்டைல் எல்லாம் மாத்துறாங்க. அதாவது என்னன்னா ஃபவுல் கெரியர், ஃபவுல் ஆக்குபேஷன்னா ஒரு சத்ரியா வந்து ஒரு சூத்ர வேலை, பிராமணர் வந்து ஒரு வைஷ்யா வேலை, இந்த மாதிரி மாறி மாறி பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல இல்லை. அதே மாதிரி சீசனல் சேஞ்சஸ் என்னன்னா, மழை காலத்துல மழை வராது, இடி காலத்துல இடி வராது, அதே மாதிரி வெயில் காலத்துல வெயில் வராது. அது ஒன்றும் இல்லாம எக்ஸ்ட்ரீமா இருக்கும். பயங்கர மழை, பயங்கர வெயில், கொளுத்துற இது, அதனால தண்ணி இருக்காது, மழை இருக்காது, இல்ல ஓவர் ஃப்ளட் நம்மளுக்கு ஆச்சு இல்லையா அந்த மாதிரி, இல்ல ஓவர் ஒண்ணுமே இல்லாம கம்ப்ளீட்டா டெசர்ட் மாதிரி நம்ம வந்து சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அந்த நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. இப்போ அந்த எக்ஸ்ட்ரீம்க்கு அங்க போல நம்மளுக்கு தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து அங்க கேட்டதே இல்லை. ரொம்ப காமன் தானே, நம்மளுக்கு தெரியாதா 4 மிஸ்டேக்ஸ், சீட்டிங் ப்ரொபன்சிட்டி, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், இல்யூஷன், எரர் ஆஃப் மேக்கிங் மிஸ்டேக்ஸ், இதெல்லாம் ரொம்ப காமன் இல்லையா அப்படின்னு. ஆனா சீட்டிங் ப்ரொபன்சிட்டி நம்மளுக்கு ரொம்ப காமன், அவங்களுக்கு இல்லைன்றது யுதிஷ்டரோட கேள்வியில இருந்து தெரியுது. சரி, இது உண்டிதா அப்படின்னா அவர் நிறைய நோட்டீஸ் பண்றாரு. என்னன்னா இந்த நரி, ரைட், பெண் நரி வந்து கம்ப்ளீட்டா நெருப்பு அப்படியே கக்குறது. அண்ட் நாய் வந்து கொலைக்கிச்சுட்டே இருக்கு, பயமே இல்லாம கொலைச்சிக்கிட்டே இருக்கு. இது உண்டி இல்லாம அவருக்கு லெஃப்ட் சைட்ல வந்து இடதுபுறமா வந்து பசு போறது. யூஸ்வலா அது ஒரு நல்ல சிம்டம் இல்லை. அவரை சுத்தி வந்து கழுதை வந்து அவரை சுத்தி வலம் வலம் வருது. அண்ட் நம்ம குதிரைகள் வந்து அழுற மாதிரி இருக்கும். எப்பவுமே குதிரை வந்து வெல்கம் பண்ணும், ரைட். ஆனா இந்த கேஸ்ல இப்படி இருக்கு. அதை தவிர பசு வந்து தன்னோட குழந்தைக்கு பால் குடிக்கிறத நிறுத்திச்சு, குழந்தை பசு அதுவும் குடிக்கிறதையும் நிறுத்திச்சு, கண்ணுக்குட்டி. அண்ட் நல்லா வந்து நம்ம அவங்களோட ஃபேமிலியே டிஸ்டர்ப் ஆயிடுச்சு இல்லையா. நல்லா அந்த ஆக்ஸ் வந்து அந்த அக்ரிகல்ச்சர் பிளாட் எல்லாம் அதை பண்றதெல்லாம் விட்டுருது, ரைட். அதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி தெரியுது. இது அனிமல்ஸ்ல, ரைட், ஜந்துக்கள்ல. யுதிஷ்டர் உடம்புல என்ன தெரியுதுன்னா அவரோட லெஃப்ட் சைட் ஃபுல்லாவே வந்து துடிக்க ஆரம்பிச்சு. கண்கள் துடிக்குது, கை லெஃப்ட் சைட் ஃபுல்லாமே கால் கை எல்லாம் துடிக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், பட் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான். அண்ட் அவரோட இதயமும் டப் டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சுட்டு பயத்தினால. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேவர்களை வழிபடுவாங்க. இந்த தேவர் அந்த தேவர்னு ஓடி ஆடி பார்ப்பாங்க எப்படி பிரச்சனையை சால்வ் பண்றதுன்னு. ஆனா டிவோட்டிஸ் வந்து வெறும் கிருஷ்ணரை தான் நினைப்பாங்க.
ஸோ எல்லா ஒரு பேட் ஓமனும் வந்து கிருஷ்ணரை நினைக்கிறதுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு விஷயம், ரைட்? இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரியா? என்ன ஸ்பெஷல், என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கிருஷ்ணர் வந்து இந்த கம்ப்ளீட் நெக்ஸ்ட் என்ன சிம்டம்ஸ் அப்படின்னா, அவர் வந்து பறவைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அவுல் வந்து கத்துறது ரொம்ப மோயமா இருக்கு. அண்ட் பிஜியன், ரைட்? புறா எப்பவுமே நல்ல விஷயங்கள் கொட்டிட்டு வருது, அது வந்து சாவு நியூஸ் கொண்டு வர மாதிரி இருக்கு. அதே மாதிரி ரேவல் குரோன்றது கருப்பு காக்கா, அது வந்து எல்லாமே பார்த்தா எல்லா பறவைகளும் கத்துறது வந்து உலகமே அழிஞ்ச மாதிரி, ரைட்? வாய்ட் ஃபீலிங் வந்து கொண்டு வருது. ஸோ இது வந்து ஒரு சைட்ல நடக்குது. சரி, நேச்சர் என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்கை, ரைட்? நம்ம ஃபுல்லா வந்து புகையெல்லாம் மேல ஸ்கைக்கு போற மாதிரி தெரியுது. கிளவுடே இல்லாம, ரைட்? மேகங்களே இல்லாம தண்டர். அண்ட் மழை வந்து வர்றச்சே என்ன ஆகுதுன்னா அப்படியே ரத்த மழை அப்படின்றோம் இல்லையா, டோட்டல் டிசாஸ்டர், பிளடி டிசாஸ்டர் கொண்டு வருது. சூரியன் அதோட ரேகைகள் எல்லாம் கீழே இறங்குது. நம்ம நட்சத்திரங்கள்லாம் சண்டை போடுற மாதிரி இருக்கு. இதை தவிர நம்மளோட நம்ம ரிவர்ஸ், லேக்ஸ் எல்லாமே வந்து ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்கிற மாதிரி அந்த மைண்ட்ஸும் கன்ஃபியூஷன்ல இருக்கு. இங்க வந்து தேவர் ஆண்டவர் என்ன ஆறாரு அப்படின்னா, டேட்டிஸ், நம்ம கோயில கும்பிடுற ஆண்டவர்கள் அழுற மாதிரியும், ஒரே அவங்களுக்கு வேர்க்கிறது, ஒரே பிரச்சனை இருக்கிற மாதிரியும் ஓடி போயிடுற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அழகான சிட்டி, கண்ட்ரி, வில்லேஜ், அந்த ஹெர்மிட்டேஜ், அவர் கிராமம், அந்த ஆசிரமம் எல்லாமே அழகு அடைஞ்சு போகுது. பூமாதேவிக்கு இருக்கிறதுலயே என்ன ரொம்ப ஆசைன்னா, கிருஷ்ணரோட பாதம் வந்து இருந்ததா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த பாதம் இல்லாம போயிடுது அந்த பூமாதேவிக்கு. அதனாலதான் இந்த எல்லா பிரச்சனைகளும் வருது. எல்லாத்தை விட என்னன்னா, ஹிப்போக்ரசி அப்படின்னுவாங்க. எல்லாரும் ஏமாத்து இல்லாம தான்ற அகங்காரங்களும் வர ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல இல்லாததால யுதிஷ்டர் மகாராஜ் ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னடா பிரச்சனை அப்படின்னு. இத பத்தி பீமா கிட்ட கேட்டுட்டு இருக்கச்சே அர்ஜுனர் வராரு. சரி, வர அர்ஜுனர் நார்மலா இருக்காரா அப்படின்னா, வர அர்ஜுனர் ரொம்ப மோசமா இருக்காரு. எப்படின்னா, அவர் யுதிஷ்டர் காலில் விழுந்தாலும் அவர் கண்ணெல்லாம் ஒரே தண்ணி, ஒண்ணுமே இல்லாம மூஞ்சில அழகு, லஸ்டர் எல்லாமே காணாம போயிடுச்சு. சோ இதுல இருந்து யுதிஷ்டர் வந்து நிறைய கேள்விகள் ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டார். யது வம்சக்காரங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு. அதுல இருக்கிற ஃபுல் லிஸ்ட், அதாவது வசுதேவ் எப்படி இருக்காரு, ஃபர்ஸ்ட் அவர் உக்ரசேனா, அவர் தாத்தா சூரசேனா வசுதேவோட தந்தை. அதே மாதிரி வசுதேவ் கிருஷ்ணரோட தந்தை எப்படி இருக்காரு, அவரோட மனைவிகள் 8 மனைவிகள், அதுல வந்து ஹெட்டான தேவகி அம்மா, அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, யது வம்சத்துல இருக்கிற மத்தவங்க உத்தவர், அண்ட் அவங்களோட பசங்க எல்லாம் பிரத்யும்னா, அனிருதா. பிரத்யும்னா அனிருதா எல்லாம் அவரோட சதுர் எக்ஸ்பான்ஷன்ன்றது தெரியுது. சோ அவங்கள பத்தி எல்லாம் அவர் என்கொயர் பண்றாரு. அண்ட் கிருஷ்ணரை பத்தி ஒன்றும் என்கொயர் பண்ணல. ஏன்னா கிருஷ்ணர் வந்து பூர்ணம் நம்மளுக்கு தெரியும், அண்ட் ஆல் பர்ஃபெக்ட். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சியதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதனால அவர் வந்து கிருஷ்ணரை பத்தி ஒண்டி அவர் என்கொயர் பண்ணல. ஆனா பலராம் பத்தி கேட்கிறாரு. பலராம் வந்து என்னடா ஸ்பெஷல் அப்படின்னா, கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன். அவர் வந்து விஷ்ணு தத்துவங்கள். சோ அவருக்கும் கிருஷ்ணருக்கும் வேற வித்தியாசம் இல்லை. அண்ட் அவர் வந்து பிரகாஷ வடிவம், ரைட்? பிரகாஷ விக்கிரகா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்னடா ஸ்பெஷல்னா, அவர் இருக்கிறதுலயே ரொம்ப பதித்த பாவன், ரொம்ப மர்சி இன்கார்னேஷன் ஆஃப் கிருஷ்ணா. அவர் தான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். கிருஷ்ணரை அனுகுணம்னா பலராம் மூலமா தான் போக முடியும். அப்படி இருக்கிற அந்த கிருஷ்ணரோட என்ன பிரச்சனை, என்ன ஸ்பெஷாலிட்டினா, அவர் வந்து ரொம்ப கருணை. நித்யானந்தாவை வந்து ஜெகாய் மகாய் எல்லாம் லிபரேட் பண்ணாரு. சோ நம்மளுக்கு வந்து கைட் பண்ணி கிருஷ்ணர் கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு பலராம் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன். அதனால அப்படி இருக்கிற என்ன சொல்றாரு, சாத்விக புன்முகானானாம் அப்படின்னா, டிவோட்டிஸ்க்கு எல்லாம் ஹெட் லீடரா இருக்கிற வழிகாட்டுற பலராம் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்கிறாரு. அது ஒன்றும் இல்லாம அவர் ஒரு நல்ல கம்பாரிசன் கொடுக்கிறாரு பலராமுக்கும் கிருஷ்ணருக்கும். அதாவது 3 விஷ்ணுக்கள் இருக்காங்க. காரணோதகசாயி விஷ்ணு, அண்ட் ஒரு அண்டத்துக்குள்ளேயும் இருக்கிற கர்ப்போதகசாயி விஷ்ணு அண்ட் ஷீரோதகசாயி விஷ்ணு. ஷீரோதகசாயி விஷ்ணு பார்க்கடல்ல இருக்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரியா? அவருக்கு எப்படி தெரியுது ஷீரோதக்ஷாய் விஷ்ணு இருக்கிற பார்க்கடல் எப்படி என்றத நம்ம வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கம்பேரிசன் வராங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சீட்டிங் பத்தி பேசணும். இந்த சீட்டிங் நிறைய ஜாஸ்தியா இருக்கு இல்லையா, அது எப்படி அழிய முடியும் அப்படின்னா பக்தி மூலமா. சோ நம்ம கலியுகத்துல இன்னும் ஜாஸ்தி ஆகுதே அப்படின்னா அதை அழிக்க முடிய ஒரே ஒண்ணு வந்து என்னன்னா, சீட்டிங் ப்ரொபன்சிட்டியை அழிக்கிறது தான். அதனால இதுல இருந்து யுதிஷ்டர் வந்து அவரோட கிராட்டிடியூட் இன்டைரக்டா வெளியில தெரியுது. கிருஷ்ணர் தான் எல்லாம்ன்ற அந்த பாவம். இப்ப அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவரால தாங்கவே முடியாத லெவலுக்கு இந்த கம்பாரிசன் ஆரம்பிச்சிடுறாரு. என்னன்னா, யது
இல்ல இருக்கிறவங்க வந்து அந்த காரண கடல், அதாவது ஸ்வேத தீபால க்ஷீரோதக சாயி விஷ்ணு இருக்காரு. அதுதான் மொத்த யது வம்சம் அப்படின்றாரு. பலராம் அனந்தசேஷா, அதுக்கு மேல படுத்திருக்கிற கிருஷ்ணர் வந்து க்ஷீரோதக சாயி விஷ்ணு அனந்தசேஷா மேல படுத்துக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் மகா பௌருஷா அப்படின்றவங்க வந்து யது வம்சத்துல இருக்கிறவங்க. மகா பௌருஷான்றவங்க என்னன்னா கிரேட் டிவோட்டிஸ். எப்பவுமே வந்து அவர் காலில் வந்து அவர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டே இருப்பாரு. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வைகுண்டால இருக்கிறவங்களுக்கு பேர் தான் மகா பௌருஷா. சாரூபிய முக்தி அடைஞ்சவங்க. அப்படியே அவங்க வந்து சாக்ஷாத் நாராயணா வைகுண்டத்துல இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி எதுவுமே அவங்களுக்கு இல்லை. ஸோ பேசிக்லி இந்த யது வம்சமே வந்து அவர் வந்து கோலோகா விருந்தாவனோட கம்பேர் பண்றாங்க. ரொம்ப டிஃபரன்ஸ் இல்லை. இங்க இருக்கிற கோலோகாவா பௌமி கௌரி கோலோகா அப்படின்னு சொல்லுவாங்க. பௌமி ஆனா பூமியில இருக்கிற அந்த கோலோகா இதுக்கும் அதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்றதும் அவங்க அப்பவே உணர்ந்திருக்காங்க அப்படின்னு. இப்போ இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து யது வம்சா எப்படி எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றதுன்றதையும் அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. எப்படி அப்படின்னா, அவர்களோட மனைவி சொல்ற பேச்செல்லாம் கேட்கிற மாதிரி கிருஷ்ணர் இருக்காரு. ஆனா ஏன்னா அவங்களோட அழகுக்காலையோ இல்ல கணவன் பொண்டாட்டி தாசனாலையோ இல்ல, அவங்க மேல இருக்கிற பிரேமைக்கு. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள். ஒரு மெயின் எக்ஸாம்பிள் என்னன்னா, சத்யபாமா வந்து என்ன பண்றாங்க, நரகாசுராவும் கிருஷ்ணர் வந்து அழிச்சப்புறம் 16,000 மனைவிகள் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன போறாங்கன்னா தேவலோகத்துக்கு, ரைட், இந்திரர் கிட்ட போறாங்க. உடனே இந்திரர் எல்லாரும் சச்சி மாதா வணக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து சச்சி மாதா யார்கிட்ட கூட்டிட்டு போறாங்கன்னா அதித்தி, அவங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அதித்தி சத்யமாமாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு நீ எப்பெல்லாம் கிருஷ்ணர் பூமியில இருக்கியோ அந்த இளமை உனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. வர வழியில பாரிஜாதாவை பார்த்து கிருஷ்ணர் கிட்ட கேட்டுட்டு அதை எடுத்துட்டு வரச்சே கிருஷ்ணர் இது வரைக்கும் பக்தியா இருந்த தேவர்கள் உடனே கோவத்துல வந்து சண்டை போட ஆரம்பிச்சுப்பாங்க கிருஷ்ணரோட இந்திரரோட சேர்ந்து. ஏன்னா இந்திரரோட தலைமையில பாரிஜாதா வெறும் சொர்க்கத்துலதான் இருக்கணும். ஆனா எல்லாமே கிருஷ்ணர் தான். ஈஷா வாசமிதம் சர்வம் யக்கிஞ்ச ஜெகத் யாம் ஜெகத் தேன திக்தேன புஞ்சித மகிருதய கஷ்ட சுத்தனம். நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, தேவர்களுக்கும் ஈஷோ உபனிஷத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகா அப்ளிகபிள். எல்லாத்துலயுமே கிருஷ்ணர் தான் ப்ரொப்ரேட்டர் என்ற ஃபீலிங் அவங்களுக்கு இருந்தாலும் திடீர்னு அவங்களும் இல்யூஷன்ல இருக்காங்க. அதனால அவங்களும் அதை மறந்து உடனே என்ன சொல்ல வராங்கன்னா கிருஷ்ணரோட சண்டை. கிருஷ்ணர் சண்டை போட்டு அந்த பாரிஜாதா வேற கூட்டிட்டு எடுத்துட்டு வந்து சத்யமாமா இடத்துல வைக்கிறாங்க. சத்யமாமாவோட பேலஸ்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா அவங்க ரூம்ல ஏசி மாதிரி குளிக்குள்னு இருக்கும் எப்பவுமே. அண்ட் அவங்க பிளாக்ல கிருஷ்ணரோட பெருமையெல்லாம் இருக்கும். ஸோ அவங்களும் என்னன்னா ஏன் சேவை பண்றாங்கன்னா பெஸ்ட் ஆஃப் திங்ஸ் கிருஷ்ணர் இதுல இருக்கணும் அப்படின்னு. நம்ம ஆசைப்படுறதே சின்ன சின்ன கணவன் வாங்குறச்சே கிருஷ்ணர் வந்து யாரு அப்படின்றது தெரியும். புருஷன், ஆனா புருஷ உத்தமன், புருஷோத்தமன். அவரோட மனைவிகள் எல்லா ஆசையும் அவர் நிறைவேற்றிட்டார். அவங்களும் இந்த உலகத்தையே இருக்கிறது என்ன, உலகமே அவர்துன்றா இந்த அண்டங்கள் இருக்கிறது கிடைக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா. ஓ மனைவிகள் தான் இப்படி அப்படின்னா அது ஒண்டி இல்லை. சுதர்மா அப்படின்றது அசம்பிளி ஹால். இது என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதாவது யது வம்சக்காரங்களுக்கு பயமே இல்லை. இதோட கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயத்தோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை தந்தையோட போறச்சே பயமே இருக்காது, ரைட். இப்போ டூ வீலர்ல வந்து குழந்தை முன்னாடி உட்காந்தா அப்பாக்கு தான் பயம் பார்த்து. அந்த குழந்தை கையை ஆட்டும் காலை ஆட்டும், அதுக்கு எந்த விதமான உரியும் இல்லை. அதே மாதிரி டிவோட்டிஸ்க்கு கொஞ்சம் கூட வரியல. என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னா அவங்க போய் ஸ்வர்க்கத்துல உண்டிதான், அதாவது எவ்வளவு அட்வான்ஸ் ஆனாலும் பூமிக்கு எந்த பெரிய சயின்டிஸ்ட் வந்தாலும் அவ்வளவு அழகாம சுதார்மான்ற அசம்பிளி ஹால் கொண்டு வர முடியாது. இதுல என்ன ஸ்பெஷல்னா ராஜாங்கத்துல வந்து அவங்க ஸ்டேட்டஸ்க்கும் அவங்க டிக்னிட்டி தகுந்த மாதிரி அவங்களோட அசம்பிளி ஹால், அதாவது அசம்பிளி ஹால்னா அவங்களோட ராஜ்யசபா கட்டுவாங்க. இது வந்து இருக்கிறதுலயே பெஸ்ட் வந்து சொர்க்கத்துல இருக்கிற சுதர் மஹால். அதையே இவங்க இழுத்துட்டு வந்துடுவாங்க. இதுக்கு ஏன் ரீசன்னா, ஒண்ணு கிருஷ்ணருக்கு எல்லாமே பெஸ்ட் கொடுக்கணும்ன்றது அவங்களோட ஆசை. இன்னொரு தைரியம் என்னன்னா விடுவாங்களா, ஆனா அந்த பயமே அவங்களுக்கு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, இப்போ கனவுல நம்ம வந்து என்ன பாக்கணும், ஒரு புளிய பார்த்தோம்னா நம்ம பயந்துடுவோம், ஐயோ அப்படின்னு தூங்குறவன். ஆனா மூச்சிட்டு இருக்கிறவனுக்கு நல்லா தெரியும், ஏய் அவன் ஏதோ கனவு காண்றான் அப்படின்னு அவனையும் தட்டி எழுப்பான். அதுதான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், தட்டி எழுப்பிடுவாங்க. அண்ட் அவன் கனவுல இல்ல, அவனுக்கு பயம் இல்லை. முழிச்சாலும் அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனா ரெண்டு பேருக்குமே இல்யூஷன் தான். ஏன்னா பார்க்க முழிச்சிட்டு இருக்கிறவன் தான் அந்த யாரு, அந்த நித்திய ஆத்மா. நம்ம வந்து அகப்பட்ட பந்த ஆத்மா, அதனால நம்மளுக்கு பயம் இருக்கும். ஆனா உண்மையில புலியோ இல்லை. சரி, உண்மையில புலி இருந்தா என்ன பண்ணுவோம்னா டிவோட்டிஸ்க்கு அதை பத்தி கவலை இல்லை, ஏன்னா கிருஷ்ணர் இருக்கார், அவர் பார்த்துப்பாரு. அதனால நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா கிருஷ்ணரோட வேரியஸ் ஃபார்ம்ஸ், அதாவது கிருஷ்ணர் வந்து அப்படியே வராரு இல்லையா, அவர் வந்து ஒரு கிருஷ்ணருக்கும் விஷ்ணு அவதார், விஷ்ணு தத்துவங்கள் எல்லாமே. ஆனா நம்ம வந்து ஜீவ தத்துவம்.
அதனால்தான் கிருஷ்ணர் மறுபடியும் மறுபடியும் வந்து யுகா யுகா வந்தாலும் இந்த கம்ப்ளீட் ஜது வம்சம் வரைச்சே அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க ஜீவ தத்துவம். ஆனா விஷ்ணு தத்துவா ஆனா அவர்களுக்கு இவருக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அதனால நம்ம கோலோகாத்தில் இருக்கும் கிருஷ்ணருக்கும் இங்க நம்மளோட துவாரகா கிருஷ்ணரும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா எல்லா விஷ்ணு தத்துவங்களும் ஓரலஸ் பவர் வைஸ் குவாலிட்டி வைஸ் எல்லாமே ஒண்ணுதான். சோ இது ஒண்ணு. அதனால எந்த செயல் ஒருத்தன் நல்ல செயலால சக்சஸ் ஆனாலும் கெட்ட செயலால சக்சஸ் ஆனாலும் கிருஷ்ணரோட அனுகிரகம் இல்லாம ஆகவே முடியாது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம பகவத்கீதாலையும் பார்த்திருக்கோம். என்ன பார்த்திருக்கோம்? கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தோம் கிருஷ்ணர்னா 5ல் 1 வந்து எண்டுவர். நம்ம எவ்வளவுதான் நம்ம செஞ்சாலும் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா கிருஷ்ணர் வந்து கண்டிப்பா அவர் வந்து அனுகிரகம் இருந்தாதான் சக்சஸ் ஆக முடியும். அப்படி இல்லையே மாதாஜி நம்ம எண்டிவர் போடாம இருக்கலாம். ஆனா இல்ல, அதுவும் போடணும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இதுதான் நான் சொன்ன புலிகதை. சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு டாக்டர் 100% எஃபர்ட்ஸ் போடுறாரு. சிலர் பொழைக்கிறாங்க, சிலர் அழிஞ்சிடுறாங்க. கரெக்டா? ஆனா பொழைக்கிற டாக்டருக்கும் அழிகிறவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பிறக்கிற டாக்டர் வந்து எஃபர்ட்ஸ் போட்டாலும் அந்த ஆண்டவன் ஐ லீவ் இட் டு காட், நவ் யூ ப்ரே காட் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, எல்லாமே ஆண்டவனோட எஃபர்ட் இல்லை அப்படின்னா எல்லா பேஷண்ட்டும் பொழைக்கணும். ஆனா அது உண்மை இல்லை. சிலர் பொழைக்கிறாங்க, சிலர் அழிஞ்சு போறாங்க, சிலருக்கு வியாதி இன்னும் ஜாஸ்தி ஆகுது, சிலருக்கு குறையுது, சிலர் ஒண்ணுமே பண்ணாம சரியாயிடுறாங்க. இதுல இருந்தே நம்மளுக்கு ரொம்ப கிளியரா தெரியுது ஆண்டவரோட எஃபர்ட்ஸ் வந்து எப்பவுமே இம்பார்ட்டன்ட். அது இருந்தாதான் நம்மளால எதுவும் செய்ய முடியும். இத வந்து உணர்றாரு யுதிஷ்டர். உணர்றது உண்டு இல்லாம அவர் நன்றியும் சொல்றாரு. நன்றி சொல்றது வந்து இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி. எல்லார்கிட்டையும் பார்த்துருக்கீங்க. பீமர் சொல்வாரு, பீஷ்மர் சொல்வாரு, குந்தி மகாராணி சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லாம துருவா சொல்வாரு, பிரஹ்லாத் சொல்வாரு, பரீட்சித் சொல்வாரு. எல்லாருமே நன்றி கிரேட்ஃபுல்ன்றது இல்லைன்னா யூஆர் கிரேட் ஃபூல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நன்றி மனப்பான்மை இல்லைன்னா நீ ஒரு பெரிய முட்டாள். கிரேட் ஃபூல், ரைட்? கிரேட்ஃபுல்னா நன்றி மனப்பான்மை, கிரேட்ஃபுல்னா பெரிய முட்டாள் அப்படின்றத சொல்றது. சோ இப்ப வந்து இதெல்லாம் அவர் தெரிஞ்சவர் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அர்ஜுனர் வர்றாரு கரெக்டா. என்ன ஆகுது அப்படின்னா அவரை கேட்க ஆரம்பிக்கிறாரு, உன்னோட உடம்பு சரியா இல்லையா? ஏன்னா அவரோட அழகான லஸ்டர் போயிடுச்சு. அடுத்தது உன்னை யாராவது அவமரியாதையாவோ இல்ல உன்னை வந்து நெக்லெக்ட் பண்ணிருக்காங்களான்னு? அது சான்ஸே இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அர்ஜுனர் வந்து யாரு. பயங்கரமான ஃப்ரெண்ட்ன்றது விடுங்க, சொந்தக்காரர் கூட சுபத்ராவை கல்யாணமே பண்ணி வச்சிருக்காரு. அவரை யாராவது துவாரகால அவமானப்படுத்துவாரா? சான்ஸே இல்லை. நெக்லெக்ட் பண்ணுவாரா? இன்னும் இல்ல. யாராவது உன்னை வந்து பயமுறுத்திருக்காங்களா? இல்ல உன்னை வந்து ரொம்ப சிநேகிதமா இல்லாம கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை சொல்லியிருக்காங்களான்னு? இல்ல நீ சேரிட்டி கொடுக்கலையான்னு? இது ஒரு பெரிய விஷயமா மாதாஜி? இது ஒரு பெரிய விஷயமானா ஆமா, ப்ராமிஸ் பண்ணா கீப் அப் பண்ணணும்ன்றத நம்ம பார்த்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ட் சத்ரியாக்கு இது மெயின். ஏன்னா அவங்க கொடுக்குற ப்ராமிஸ் வந்து அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க வந்து கீப் அப் பண்ணியே ஆகணும். அது அவங்களோட முக்கியமானது. கெப்பாசிட்டி இல்லாதவங்களுக்கு அவங்க எப்பவுமே அவங்க வந்து சேரிட்டி கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் யார் கேட்டாலும் நோ சொல்லக்கூடாது. அதனால ப்ராமிஸ் கீப் அப் பண்றதும் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நீ வந்து தாய்ந்தவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கலையா? இது வந்து யாரு அப்படின்னா கவ், விமன், சில்ட்ரன், பிராமினா இவங்களை எல்லாம் குறிக்கிறது அப்படின்றத தெரியலாம். இதனாலதான் கிருஷ்ணரை வந்து யுதிஷ்டர் வந்து அப்ரிஷியேட் பண்றச்சே என்ன சொல்றாருன்னா, பிராமினோ பக்த வக்ஷலா கோவிந்தா அப்படின்னு சொல்றாரு. கோவிந்தா அப்படின்னா அவர் வந்து என்னன்னா அந்த பசுக்கு இன்பத்தை கொடுக்கிறவர் அப்படின்னு. பிராமினோ அப்படின்னா பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர் அப்படின்னு. இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த 2 செட் இருந்துச்சுன்னா ஒருத்தங்க கம்ப்ளீட் சக்சஸ் இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற கலிகாலத்துல இந்த 2 குறைஞ்சிட்டே இருக்கு. அதனாலதான் காட்லெஸ் சொசைட்டி வருதுன்றதும் தெரியும். அதனாலதான் அவங்களுக்குள்ளேயே சண்டைகள் பிரச்சனைகள் எல்லாம் வருது. சோ இந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு வந்து அந்த காலத்துல பிரச்சனைகள் ஏன் இல்லைன்னா அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனாலதான் சொல்றாங்க கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் நீ உங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியலையான்னு. சத்ரியா நீ வந்து ஏதாவது ஒரு பெண் உனக்கு பிடிக்காம ஒரு மாதிரி ரைட் அந்த சரியான பெண்ணை பார்க்கலையா? சரியான கேரக்டர் இல்லாத ஒரு பெண், இம்பேச்சபிள் கேரக்டர்ல இருக்கிறாங்க. இல்ல சரியான பொண்ணை வந்து நீ சரியா ட்ரீட் பண்ணாம விட்டுட்டியா அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு பெண் வந்து சத்ரியாவை அப்ரோச் பண்ணா அவன் வந்து நோ சொல்லவே கூடாது. இதுல வந்து அத்தமா உத்தமான்னு 2 டைப் ஆஃப் கல்யாணம் இருக்கு. ஒரு பிராமண பையன் வந்து அவனை விட அதாவது எந்த காஸ்டை விடும் அதை விட கீழே கல்யாணம் நடந்துச்சுன்னா அது பேரு உத்தம். அதாவது ஒரு பெண் தன்னோட ஜாதியை விட ஜாஸ்தி ஜாதியில கல்யாணம் பண்ணிப்பா. நீங்க பாத்தீங்கன்னா திரௌபதி கூட அதுதான் யூஸ் பண்ணா.
கிருஷ்ணரோட ஐடியால அர்ஜுனரை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசையில அவரோட அண்ணா கிட்ட என்ன சொல்லுவாங்க, நான் வந்து சத்ரியாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதை விட கீழே. அது கரெக்ட். ஏன்னா அது வந்து நம்ம சொல்றோம் ஐயோ ஐயோன்னு, ஆனா அது ஐயோ எல்லாம் இல்லை. அது வந்து என்னன்னா அதுதான் உத்தம மேரேஜ். இது வந்து எல்லாருமே பண்ணியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட கர்தமா முனி தேவயானியை கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து யாருமே வந்து அவங்கள விட கீழே. பீமா கூட கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஹிதம்பா, அவரை விட சத்ரியா, அவ வந்து ராட்சச குடும்பம் பண்ணியிருக்காரு. ஏன் கிருஷ்ணரும் பண்ணியிருக்காரு பாத்தீங்கன்னா ஜாம்பவி, அவரையும் கல்யாணம் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அவங்கள விட மேல கல்யாணம் ஆனது ரொம்ப ரேர். அது யாருன்னா நம்மளோட சுக்ரீச்சாரியா, சுக்ரவாச்சாரி சாரி, அவரோட மகள் ரைட், தேவயானிய கல்யாணம் பண்ணது யாருக்குன்னா அவர் வந்து யயாதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அவர்ல என்னன்னா அவர் ஒண்டிதா சத்ரியா, இந்த பெண் பிராமின். அது வந்து அதமா கல்யாணம். இது வந்து அந்த காலத்தையும் ஃப்ரீ மிக்சிங் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அலௌட் இல்லை. ஆனா இந்த டைப் ஆஃப் மேரேஜ் ரிலீஜியஸ் பர்பஸ் கோசம் அலோவ் பண்றாங்க. இது ஏன் அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட மனைவி வந்து அம்மாக்கு சமம். அதனால ஒரு பிராமணரோட மனைவியை அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. சோ எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்கு. சோ இதுக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னா, நீ வந்து உன்னை விட ஈக்குவல் இல்ல உன்னை விட லோவரா இருந்த ஒருத்தனால நீ வந்து உன்னோட பேட்டில், அதாவது நீ வந்து வார தொலைச்சிட்டியா, அது ரொம்ப கேவலம். இப்போ பீஷ்மரால அர்ஜுனருக்கு தோல்வி இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா பீஷ்மர் வந்து அவரை விட வயதும் பவர் எல்லாத்துலயுமே ஹை. ஆனா கர்ணர் மோரலஸ் அவருக்கு ஈக்குவலா இருக்காரு. அவருக்கு ஈக்குவலா இருக்கிற கர்ணர் நடுவில் அவர் தொலைச்சிட்டாருன்னா அது ரொம்ப கேவலம். அதனாலதான் பாத்தீங்கன்னா கர்ணர் வந்து அழிச்சது வந்து 14 ரீசன் சொல்றாரு அவர் அழிச்சதுக்கு. ஏன்னா அவன் நிறைய அதர்மம் செஞ்சதுல இன்ஃபேக்ட் திரௌபதிய ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்தது. கல்யாணம் வந்து அர்ஜுனர் பண்ண அப்புறமும் பண்றதுக்கு, அதாவது சுயம்பர்ல அவர் ஜெயிச்ச அப்புறமும் கர்ணரும் சரி மத்தவங்களும் தூண்டி வச்சு அவரோட சண்டை போட்டாங்க. யூஸ்வலா அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா சுயம்பரம்ல முடிஞ்சிச்சுன்னா அதோட மைண்ட் பண்ணிடுவாங்க. அது உண்டு இல்லாம திரௌபதியா நானா விதமான அசிங்கத்தை கொடுத்ததும் கர்ணர். அவர் துஷாதனை கூட்டிட்டு வர்றது எல்லாத்தையுமே ப்ரோவோக் பண்றது கர்ணர். இதை பத்தி அடுத்த சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். அதனால கர்ணரை அதை நீ பண்ணி அவர் அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சான்னு. அப்புறம் நீ சாப்பாடு வந்து தனியா சாப்பிட்டியா அப்படின்னு. என்னடா இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா, ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு, அப்புறம் பெரியவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். அண்ட் அப்படி சாப்பிட்றா கூட கிரகஸ்தா வெளில போய் 3 தடவை யாருக்காவது சாப்பாடு வேணுமான்னு கேட்ட அப்புறம் தான் சாப்பிடணும். இது ரொம்ப முக்கியம். அது செய்யாதவன் வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது கிரகஸ்த ஆசிரமம்ல ரொம்ப பெரிய தப்பு, பெரிய பாவத்தை செய்யறவன் அப்படின்னு அது வந்து அக்செப்டே பண்ணாதது. அதை தவிர ஏதாவது அபானிமபிள் மிஸ்டேக், அதாவது செய்யக்கூடாத தப்பு ஏதாவது பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா கண்டினியூஸா அவர் கண்ணுல தண்ணி வந்துட்டே இருக்கு. இந்த கேள்வி கேட்க கேட்க இன்னும் அர்ஜுனர் நொந்துதான் போறாரு. அர்ஜுனர் எப்படி ரியாக்ட் ஆறாருன்றதுக்கு முன்னாடி கடைசியில யுதிஷ்டிரரால தாங்க முடியாம கேட்டுறாரு. என்ன கேக்குறாரு அப்படின்னா, நீ தயவு செஞ்சு சொல்லு, இந்த மாதிரி ஏதாவது உன்னோட சிநேகிதன் ஆன நம்மளோட கிருஷ்ணர் அவரோட பாஸ்ட் டைம் பூலோகத்துல இருந்து அவர் கிளம்பிட்டாரா அப்படின்னு கடைசியா வாய் வராம கேக்குறாரு. ஏன் கேக்குறாருன்னா இதுக்கு மேல அவரால் இன்டைரக்டா ஹோல்ட் பண்ண முடியல, அதனால அவர் கேட்டுறாரு. சோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்போ வைகுண்ட வாசி நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அதாவது இது நிஜமாவே இருக்கா கோலோகம் அப்படின்றது பகவத்கீதால கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. மத் தாமா அப்படின்னு ஒரு தடவை இல்லை, நிறைய தடவை சொல்லியிருக்காரு. அதனால கண்டிப்பா இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம எல்லாருக்குமே பிருகுமுனி இருக்கும். பிருகுமுனி கதை, அவர் எப்படி போனாரு அப்படியெல்லாம். அதனால கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப புண்ணியங்கள் செஞ்சவங்க தான் அவரோட தாமே அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு. அண்ட் நம்ம எல்லாம் நினைப்போம் கிருஷ்ணரை பத்தி பேசினா அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, அவர் என்ன பெருமை பித்துக்கிறதா. இல்ல, அவருக்கு ஏன் அந்த மாதிரி சந்தோஷம் வருதுன்னா, அவருக்கு மெயினா என்னன்னா அவரை பத்தி பேச ஆரம்பிச்சாச்ச நம்மள மாதிரி அவர் சந்தோஷப்படுறது இல்ல. அவருக்கு வந்து எப்படியோ அவங்க நம்ம கிட்ட வந்துடுவாங்க, அவங்க பியூரிஃபை ஆவாங்க, அவங்களுக்கு அதாவது நம்மளுக்கு அது நல்லதுன்றதால அவர் சந்தோஷப்படுறாரு அப்படின்னு. நம்ம பூமாதேவி வந்து அதோட சந்தோஷத்தையே இருந்துச்சு. ஏன்னா கிருஷ்ணரோட பாதங்கள் இதுக்கு மேல வராது அப்படின்றதால. அதே மாதிரி டிவோட்டிஸ்க்கு வந்து நம்ம பார்த்தோம்னா 3-4 மிசரிஸ் இல்லை, நிறைய பேர் பார்த்திருக்கோம். இப்ப வந்து பக்தி ராகவ சுவாமி மகாராஜ் வந்து ஒரு மாயாப்பூர் டெம்பிள் அந்த ப்ராசஸ்ல வந்து ஒரு அட்டாக் நடந்துச்சு, அவர் கால் கூட போயிடுச்சு. ஐயோ இதெல்லாம் நடக்குது டிவோட்டிஸ்க்குன்னா, கண்டிப்பா டிவோட்டிஸ்க்கும் பிரச்சனை இருக்கும். ஆனா பிரச்சனையை அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. ஜென்ம விருது ஜரா வியாதி ஒண்டி இல்லாம ஆதி ஆத்மிக, ஆதி பௌத்திக, ஆதி தெய்வீக பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஆனா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நான் சொன்ன பிரச்சனைனாலதான் இது வந்துச்சு, என்னோட கர்மத்தினாலதான் வந்துச்சு. ஆனா கிருஷ்ணர் வந்து அனுகூலமா எவ்வளவு ஃபேவரபிளா எனக்கு வந்து அந்த பிரச்சனைகளை குறைச்சிருக்காரு அப்படின்னு அவங்க நினைச்சிருக்காங்க, எப்பவுமே நினைப்பாங்க. அதனாலதான் அவங்க பியோர் டிவோட்டிஸ்.
அண்ட் என்ன அவங்கன்னா அவங்க ஹார்ட், வேர்டு, பாடி எல்லாமே வந்து பியூர் ஆயிடும். அதனால அவங்க வந்து இந்த ஜென்மத்திலேயே மோட்சத்தை பெற்ற ஸ்டேட்ல வந்துடுவாங்க அப்படின்னு. அதனால நான் சொன்ன மாதிரி எல்லாருமே கிராட்டிடியூட வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. அது அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தெரியுது பாண்டவர்கள் கிட்ட இருந்ததுன்னா, எல்லாமே இது அடுத்த சாப்டர்ல இன்னும் கிளியரா வரும். ஃபுல்லா யுதிஷ்டிர மகாராஜ் தான் இப்ப பாக்குறாங்க. எப்பவுமே எல்லாமே கிருஷ்ணரோட அருள்னாலதான் நம்ம எல்லாமே நம்மளுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி கலிகாலத்துல என்ன நடக்குது அப்படின்னா, பக்தி இல்லாம காட்லெஸ் சொசைட்டி இருக்கிறதா இல்லாததால எல்லாருக்குமே என்ன ஆகுது, இருக்கக்கூடாத கிரீடு, டிசீட்ஃபுல்னஸ், லஸ்ட், அதாவது பேராசை, ஏமாத்தும் தன்மை, இதெல்லாம் ஏறிக்கிண்டே போயிட்டு இருக்கு. பக்தி ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஏன்னா ஏன் சீட் பண்றாங்க, சந்தோஷம் திருப்தி இல்லாததால சீட் பண்றாங்க. அதனால இதெல்லாம் போயிட்டே இருக்கு இல்லையா. இதெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னா நம்ம வந்து பக்தியை ஃபாலோ பண்ணா போறோம். அதுதான் ஸ்ரீலா பிரபுபாத் நம்மளுக்கு காட்டின வழி. அது வந்து என்னன்னா, நான் சொன்ன மாதிரி அகில் கிருஷ்ணர் போற இடம் எல்லாம் தாமோதர், அதுவும் தானே. தாமோதர் வந்து அம்மா சொல்றாங்களா ஒளிச்சு வை அப்படின்னு, உன்னோட சாமான் இருட்டுல வைனா. கிருஷ்ணர் வந்தா அவ்வளோ வெளிச்சம், நகை நாளியா எடுத்துடுறேன்னா அவரே வெளிச்சம். சோ கிருஷ்ணரே வெளிச்சம் அப்படின்றதையும் நம்ம உணர்றோம். சோ அதனால என்ன ஆகுது இந்த கதை அப்படின்னா, ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம், பாண்டவர்கள் வந்து எட்டர்னல் அசோசியேட்ஸ். என்ன டிஃபரன்ஸ்னா, பாண்டவர்கள் எப்பவுமே அவரோட தான் இருந்திருக்காங்க, இப்போ வந்திருக்காங்க. அதனால என்ன நடக்குதுன்றத பார்க்கலாம். அவங்களால ஒரு செகண்ட் கூட கிருஷ்ணர் இல்லாம முடியாது. அதனால்தான் தப்பு பண்ணா என்ன மன்னிச்சிடுன்னு அர்ஜுனர் பகவத்கீதால என்ன சொல்றாரு, தஸ்மாத் பிரதம்யா பிரணிதாய காயம் பிரசாதய மாமஹம் ஈஷ மீடியம் தேவ புத்திரஸ்ய சகேவ சாக்கியூ பிரியா பிரியாஹா பிரசேவ சோகம். நான் ஃப்ரெண்டாவோ லவராவோ குழந்தையா நீ எப்படி லவர் எல்லாம் மறைச்சிடுவோ என்ன மன்னிச்சிடுவேன்றாரு. ஆனா அப்படிதான் கண்டினியூ பண்ணாரு. ஏன்னா அவங்க வந்து ஒரே ஸ்பர்சம், டச் பண்றது, உட்கார்றது, பாக்குறது, பேசுறது, அப்படி இருந்தாங்க. அவங்களால அவங்கள நினைக்காம இருக்கவே முடியல. சோ இதோட இந்த சாப்டர் முடிவாகல, கண்டினியூ ஆகுது. அது நம்ம நெக்ஸ்ட் சாப்டர் 15 சாப்டர்ல அர்ஜுனர் பேசவே முடியாம இருந்த அர்ஜுனர் பேசுறாரா, அவரோட நிலைமை என்ன ஆகுது, அவர் கடைசியில மீறாரா அந்த பிரச்சனையில இருந்து, இல்ல அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டாரான்றத பார்க்கலாம். சோ இதோட முடிச்சிடுறேன். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா.